Dr. Kumaran, the head of the Department of Sociology, and the respected Dr. Rajangam, Dr. Raja, Dr. Arumugam, Dr. Muthupandiammal, and Ms. Menaka, Dr. Menaka, all doctors. Okay, all doctors who present here on the stage, and my dear students. I feel so delighted to stand in front of you all to deliver a speech on women entrepreneurship. And I'd like to especially thank Dr. Kumaran for providing me such a wonderful opportunity to meet all of you. So, gender expert, gender consultant, soft skill trainer, and the entrepreneurship. I don't know what I should talk about now. The topic which is given to me is changing and challenging context of women entrepreneurs. I'm not going to give you what is any lecture on what is entrepreneurship. Women on the Munyalame by on theory, what is their problems, what problems they are challenging in today's business context. I'm not going to give you any theoretical overview or bookish knowledge which I have come about. I'm just going to share some of my personal journeys and some of my personal experiences and how I transform myself and how I transform my society. So, yeah. So, at this point, in the language you are comfortable with? Which language you are comfortable with? Tamil, English, Tamilish. Tamilish. When you come to English, it's not okay. Then. So we can use both the languages. Okay? Okay. First of all, I would like to congratulate each and every one of you for choosing Gandhigram Rural University as your study center. Because my memories go back to the year 2000. Actually, I am going to a computer engineer. So, we are going to study in the year 2000. Computer la or software engineer pogum appo aasai so appa enna aachu appo solli sonna vadakku pola vandha enna vandu plus 2 la vandu mark vandu konjam kammi aichu so they put me into rural management in Polyglot College later on in the year 1999 at Bishop Eagle College seriya so Bishop Eagle College la master of social work specializing in community development so appa varaikku enak enna konite irundhuchu appo solli sonna namma vandu nammalala computer engineer ah ஆகுது அப்படின்ற ஒரு தாட் இருந்துகிட்டே இருக்கும் ஸோ ஒன் டே இட் வாஸ் இந்த இயர் 2000 ஸோ இந்த கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் ஸ்பெஷலைசேஷன் நீங்கள் 15 பீப்பிள் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல மாஸ்டர் சோஷியல் ஒர்க்கர்ஸ் தெரியும் ஸோ இட் இஸ் பிரிட்டி மச் ஆஃப் யுவர் டொமைன் ஸோ அப்படி இருக்கப்ப தே ஹவ் பிராட் அஸ் டு காந்திகிராம் ரூரல் யூனிவர்சிட்டி எதுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி டூ டேஸ் ஒர்க் ஷாப் ஆன் பார்ட்டிசிபேட்டரி ரூரல் அப்ரைஸ் எல்லோரும் கேள்விப்பட்டிருக்கீங்களா பார்ட்டிசிபேட்டரி ரூரல் அப்ரைஸ் கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல ஸோ இட் இஸ் த ஸ்டடி ஆஃப் டெக்னிக் ஆஃப் த வாட் இஸ் த ப்ராப்ளம் ப்ரிவைலிங் இன் த சொசைட்டி ஹவ் த சொசைட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ் ஆர் என்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக நாம் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கல் டெக்னிக் மோஸ்ட் ஆஃப் த டெக்னிக் காட் எமர்ஜ்ட் ஹியர் இன் காந்திகிராம் யூனிவர்சிட்டி தட் டைம் ஸோ தேர் ப்ராக்டிசிங் தேர் ரிசர்ச்சிங் ஆன் இட் ஸோ அப்படி வர்றப்ப ஸோ இந்த 16 பீப்புள் ஸோ ஸ்பெஷலைசேஷன் பிரிக்கிறப்ப 10 பேர் 15 பேர் 14 பேர் பிரிக்கிறப்ப இவர் 16 பீப்புள் ஸோ த ப்ரொஃபஸர் ஐ ஃபர்காட் ஹிஸ் நேம் ஸோ அவர் கேட்டார் வாட் வுட் யூ லைக் டு பிகம் ஐ திங்க் நாராயண சாமி யா ஐ ரிமெம்பர் ஐ வாஸ் ட்ரைங் டு ரீகலெக்ட் ஹிஸ் நேம் ஸோ ஹி ஆஸ்க் வாட் வுட் யூ லைக் டு பிகம் எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க என்ன சொல்லியிருப்பாங்க எல்லாரும் எல்லாரும் என்ன சொல்லியிருப்போம்னு நினைக்கிறீங்க கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் சோஷியல் ஒர்க் change maker in the society. I will change something in the society. I will look into the social problem. So in the part of the end, it hit me. It was something very new. Because I was thinking of a computer and computer engineer. So we thought that we would go to Kalyanam and we would go to Kalyanam.
வீட்டில் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, உங்கள் அம்மாவுக்கு யார் சொன்னாங்கன்னு தெரியல, தே சார் ஜெயிலில் வந்து ஒரு வார்டன் போஸ்ட் தெர் இஸ் அ ஆஃபர், ஸோ அந்த பரீட்சைக்கு இந்த பாப்பாவை எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அம்மா வந்து அந்த வார்டன், ஏன்னா ஜெயிலினாலே பயம், இந்த ஜெயிலுக்குள்ளே வார்டனாக போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் பயம், ஸோ அந்த ஒரு இது இருந்துகிட்டே இருந்தது. ஸோ இதை பொண்ணு அதை பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வார்த்தை வந்து எனக்கு பயங்கரமாக இட்ஸ் ஹிட்ஸ் மீ ஆக்சுவலி. சேஞ்ச் மேக்கர் அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது, பயங்கர ஒரு ஒரு இதாக இருக்குது. தென் ஹி எக்ஸ்பிளைன்ஸ், இஃப் யூ அண்டர்ஸ்டாண்ட் த சொசைட்டி இன் த ரைட் வே, இஃப் யூ ஹிட் த சோஷியல் ப்ராப்ளம் அட் த கிராஸ் ரூட் லெவல், யூ கேன் பிகம் த சேஞ்ச் மேக்கர் இன் சொசைட்டி. ஸோ டுடே ஆஃப்டர் 20 இயர்ஸ் ஐ ரியலைஸ் மை செல்ஃப் தட் ஐ ஹவ் சேஞ்ச்ட் மை செல்ஃப் அண்ட் ஐ ட்ரான்ஸ்ஃபார்ம்ட் மெனி மெனி விமன்ஸ் லைஃப்ஸ். ஐ குட் சே தட் ஐ ஹவ் ட்ரான்ஸ்ஃபார்ம்ட் மோர் தென் 6,000-7,000 பீப்புள் இன் மதுரை டிஸ்ட்ரிக்ட் அலோன். And today I'm owning a grassroots level producer company. So what is this change maker? To give a simple example to you, you know, change maker na enna so madam solranga change maker nu solranga, so is it something out of the vacuum, edho vacuum ulladha edho or periy vishayama? What is this change maker? Anyone could be a change maker. To give us just a simple example in today's context, ipo vandu it is a guest lecture, any guest they could arrange, right? Your doctor department and your team, faculty team, has talked to me, Kumaran sir has talked to me for at least 3 times regarding the job to make sure whether I am a right person. Naa oru sariyana aalu namba pillaigalukku vandu correctana oru practical knowledge kondu varanum. Is there any extra salary for you or for the team to arrange such a right person here? Oru sariyana aala dhaan kondu varanum. என்டர்பிரினர்ஷிப் சேலஞ்சஸ்னால் அதை பற்றி சரியாக பேசுகிற ஆளாக தான் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா சர்டிஃபிகேட் தராங்க. ஸோ வாட் இஸ் த மோட்டிவ் பிஹைண்ட் இட்? ஸோ ஹீ வாண்ட்ஸ் டு இம்பாக்ட் ஆன் ஆல் யுவர் லைஃப்ஸ், ஆல் தி லைஃப்ஸ் ஆஃப் தி இண்டிவிஜுவல் ஹூ ஆர் சிட்டிங் ஹியர். ஹீ வாண்ட்ஸ் டு சீ சம் க்ரோத் இன் யூ, ஹீ வாண்ட்ஸ் டு அப்டேட் யூ த்ரூ விச் ஹீ சீஸ் ஹாப்பினஸ். தட் இஸ் த சேஞ்ச். You are all going to be the icons, you are all going to be the legends, like Kumaran sir, like Menaka, like Kajan sir, like me. And I would like to really appreciate you for choosing Gandhigram Rural University and be proud of it. Secondly, I would like to say something about the course which you have taken. What is the name of the course? Sociology. So as far as the simple definition which I know, sociology is the study of human and societal relationships, it is a study of social problems, it is a study of human and institution relationship. This is the example, this is the definition of what sociology, that's what as I know. So naa inge land aana theriyuma andha edathila vandha appo enoda thought maarichu seri naa oru change maker ah irundhu society la edathu kutti ponaanga inge gramangal irundhaanga nariya prachanigala paathom. So appo ninga 2000 year ku So one thing got set in my mind that I have to be very clear that na jeyila vaadana povanumrendu enak aasai illa computer engineer aagumrendu aasai illa indha vaartha or narayana swami saruday vaartha vandhu change maker, I will be a change maker in this society. So in the padichadukapra where I have landed, I got a job in Aurum. Pondicherry theriyumla ungalku Pondicherry la Aurum illa or edar evlo per theriyum theriyuma ellarkum ஆரோவில் நீங்கள் போய் அடிச்சு பாருங்க. இட்ஸ் வெரி எக்ஸைட்டிங் பிளேஸ் ஆக்சுவலாக. நிறைய ஃபாரினர்ஸ் வந்து இந்த ஃப்ரெஞ்ச் கொலனைஸ்ட் ஊர் இல்லையா, நிறைய ஃபாரினர்ஸ் பீச் இருக்குது. ஸோ ஐ காட் அ ஜாப் அஸ் அ கம்யூனிட்டி ஆர்கனைசர் இன் ஆரோவில். ஓகே, ஸோ ஆரோவில்ல அது என்னன்னா ஒரு ஏரிகள் புனரமைப்பு திட்டம். ஏரியெல்லாம் தெரியும்ல எல்லாருக்கும், ஒரு சில பேர் ஒரு சில நேரம் தமிழும் நமக்கு தகராறாயிருக்கு, இங்கிலீஷ் சொன்னால் தான் தெரியும். ஸோ இட்ஸ் அ லேக்ஸ். இப்போ வந்து தண்ணியில் தமிழ்நாட்டு அடிச்சுக்கிற மாதிரி 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆகும் பாண்டிச்சேரியில். ஸோ இட் வாஸ் அ ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்டில் ஒரு கம்யூனிட்டி ஆர்கனைசராக மைசெல்ஃப் அண்ட் மை ஃப்ரெண்ட் வாட்ஸ் அப்படின்ட்டு. ஸோ அங்கே வந்து என்ன சாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிச்சோம்னா, ஒன்று ஐ கேன் ஸ்டே இன் ஆரோவில் செல் வேர் தெர் ஆர் பீச்சஸ் அண்ட் வேர் தெர் ஆர் எக்ஸைட்டிங் ஈவினிங்ஸ் அண்ட் ஆல் தட். ஒரு நல்ல ஒரு ஆஃபீஸ் எடுத்தப்போ அதில் ஒரு சின்ன ரூம் கொடுத்தாங்க, ஐ கேன் பீ ஹியர். ஆர் I can go for the ladies hostel. Okay, but workplace enga appdi solli paathinga appdi solluchuna, workplace vandu it was
இங்கிலீஷ் ஒரு 1.5 மணி நேரம் டிராவல்ல விழுப்புரத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் இடையில இருந்த ஒரு கிராமம். ஓகே, ஸோ தட் வாஸ் த பிளேஸ் விச் வாஸ் அலாட்டட் டு அஸ். அண்ட் தட் வில்லேஜ் கண்டெயின் 4000 குடும்பம், 4500 குடும்பம். இப்படி உள்ள ஒரு பெரிய வில்லேஜில் வி ஹாவ் டு கோ அண்ட் வர்க். We had to dare to choose to stay in the village when I was 22. Okay, it was 22 years ago. After completing the studies, we had dare to choose to stay in that village. So, on the village we are going, the ruler and the ruler lead a party and start this thing. So, the ruler will come and tell us what to do. Actually, we are going to put two people in here. In the top, we are going to do what to do. In our assessment, actually, we are going to do what to do. It's a place where higher caste people lives, lower caste people lives. Where an avasaigal irukanga, avasaigal illada inga landless laborers irukanga. Padagalapatta makkal, padagalamana segments of people lives there. Ma uppers irukanga, romba uppers in the sense that like people who hold power. Adhi onni romba illa. Inga ivlo periya project andha oorla illa yedigalai punaramikkiradha engaludaiya kelvi. Okay, so we had to form an association representing all these people. இவ்வளவு பேரையும் வச்சு முதல்ல இப்போ வந்து அந்த ஊர்ல வந்து ரெண்டு ஏரிகள் இருக்கு. There are two lakes. Two lakes need to be renovated. Desilting has to be done and the like once clearance has to be done. There has to, we have to make sure that water comes there. With the help of the people, we have to form an association with the representatives of all these people. In the sense that executive committee member la ellarum varanum ella categories of people திருப்பி வந்து ஜெனரல் பாடியில் வந்து இங்கே எல்லா மிச்ச எல்லா கேட்டகரிஸ்லேருந்து தேர் ஹஸ் டு பி சம் ரெப்ரசன்டேஷன். ஸோ வி டூ பீப்புள் வேர் தேர் அண்ட் தெர் வாஸ் ஒன் லேடி ஃப்ரம் நெதர்லாண்ட்ஸ் ஹூ வாஸ் கால்ட் அஸ் ஜெண்டர் ஜெண்டர் ஒரு வார்த்தை பேசினாங்க இல்லையா. ஷி வாஸ் அ ஜெண்டர் எக்ஸ்பர்ட் இன் த 2000 இயர் 2000. ஷி ஆல்சோ ஷி ஜஸ்ட் மேட் சம் ஒன் ஆர் டூ விசிட்ஸ் லைக் ஒன்ஸ் இன் அ மந்த் ஷி விசிட்ஸ். ஷி கண்டக்டட் பிஆர்ஏ, நத்திங் ஹேப்பன்ஸ். இந்த அசோசியேஷனை எப்படி இவங்க வந்து அது எப்படி வந்து form an association with the representatives of lower caste people. How we can make the representative with the participation of women? So, we can go back. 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 In the office, in the association, we will form. Okay? We can form. We can go back. This is our own. So, we can go back. We can go back. இதே தமிழ்நாட்டில் என்ன பண்ணுங்க, இதே நாட்டாம இதே பஞ்சாயத்து இதே சொம்பு எல்லா சட்டமும் அழகே இருக்கு சரியா. ஸோ தட் டைம் எங்களுக்கு ஐ ரியலி லேர்ன்ஸ் த இன்இக்வாலிட்டி வேர்ட் வாட் இன்இக்வாலிட்டி ரியலி மீன்ஸ் த இன்இக்வாலிட்டி பிட்வீன் த ரிச் பீப்புள் அண்ட் த புவர் பீப்புள் த இன்இக்வாலிட்டி பிட்வீன் த பீப்புள் தோஸ் ஹூ ஆர் ஹேவிங் ஹியூஜ் லேண்ட்ஸ் அண்ட் பீப்புள் தோஸ் ஹூ டிட் நாட் ஹேவ் லேண்ட் அட் ஆல் அண்ட் த இன்இக்வாலிட்டி men and women, the inequality between the youth and the children, so much of inequality, the real society dynamics, the real community dynamics, we have learned. So, in the school, what did you say? First of all, if you have a panchayat board of governance, a board of governance, you will never see the stage of governance. You never saw him sitting with people or tired of governance. So, what we have done, you will never see the stage of governance. So, we are going to go to the car. At 6 o'clock, we go to some of the radio stores or some of the other, you know, like big shots people. So, we are going to go to the car. We are going to go to the first thing, the breakdown of that village atmosphere, village mindset was to make all of them to sit in a temple for a community. In the area, எப்படி நம்ம வந்து how we are make the representatives here. எப்படி இந்த அசோசியேஷன் எக்ஸிக்யூட் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணோம். தென் விமனை வந்து விமன் ஃப்ரம் எஸ்சி பெல்ட் எஸ்டி பெல்ட் அவங்கெல்லாம் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து கோயிலில் ஃபர்ஸ்ட் வந்து வி ஆல் ஸ்டார்ட் அட் அ சர்க்கிள் அவங்க எல்லாரும் வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தே ஹவ் என்டர்ட் அண்ட் ஸ்டார்ட் சின்ன சின்ன சஜஷன்ஸ்லாம் தே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ சேலஞ்சஸ் இருந்தாலும் நெதர்லாண்ட்ஸ்லேயும் அந்த அம்மா அவ்வளோ ஒரு மணி கொடுக்கணும் இல்லை. பட் பை த எண்ட் ஆஃப் செகண்ட் இயர் வி வேர் ஏபிள் டு
and two from other category women. That too, some of the women hold the executive powers, like secretary of the treasurer of the Madurai. So why I'm telling this many long incident? Because I have learned the real society which you are learning in the class today. I have learned the real community dynamism. I have learned the real casteism, which I have learned long back, and you are learning in today's context. So feel proud that you are rightly hitting, the right kind of mechanism in the whole domain of the word society. So never ever undermine the word sociology or society because you are a child. அடிப்படையில் இருந்து ஹையா போறது தான் மாஸ்டர்ஸ் ஹையரார்க்கி. வெரி குட்.
is even in an inch of the vein. You can say something about it's a very simple theory. What he said is a very simple theory. We can just look at the pyramid, we can understand. Yenna adichirukku Maslow's needs hierarchy. As she rightly said, first of the physiological needs. Physiological need enna na? Energy. Food, water, swasikka kaathu, idella da nammude adipadi thevai. Udutha uni, uni idella. இந்த தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மனுஷன் வந்து எதை நோக்கி போறான் அப்படின்னு சொல்லி சொன்னா எதை நோக்கி போறான் இட்ஸ் அ சேஃப்டி நீட்ஸ் தே கால் இட் அஸ் அ சேஃப்டி நீட்ஸ் சேஃப்டி என்ன நமக்கு மெயினா இப்போது காலகட்டத்தில் என்ன சேஃப்டி ஒரு ஒரு வேலை அப்புறம் உடல் நலம் நல்லா இருக்கு இதுதானே இந்த காலத்தில் சேஃப்டி நீட்ஸ் இதுதான் பட் வி கன்சிடர் சேஃப்டி இதெல்லாம் சோ மெனி திங்ஸ் பட் நமக்கு நமக்கு எழுதப்பட்ட சட்டம் வந்து இதுதான் சேஃப்டி மூணாவது நீட் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா அடுத்து என்ன தெரிவிங்க உங்களுக்கு வந்து படிச்சிட்டீங்க உங்களுக்கு ஒரு வேலை கிடைச்சிச்சு உடம்பு நல்லா இருக்கு இளமையாகவும் இருக்கும் அடுத்து என்ன உங்களுக்கு என்ன உங்களுக்கு லக்ஸூரின்னா பெரிய வார்த்தை நீங்க விஷயத்துக்கு வாங்க உங்களுக்கு என்ன தேவை எல்லாருக்கும் நினைச்சிட்டே இருப்பீங்க நான் எப்படி எனக்கு வந்து முடிச்சோன்னு எனக்கு வந்து ஒரு கல்யாணம் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் நடந்தது சரியா எனக்கு ஒருத்தர் பொண்ணு பார்க்க இடையில எங்க அம்மா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க ஒரு பொண்ணு பார்க்க வந்து நான் வந்து ஒரு ஃபைனான்ஸ் எக்ஸ்பர்ட் அப்படின்னு சொன்னாரு சொல்லிட்டு ஒரு லேடி ஒரு நாள் ஷீ செட் மேடம் எதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் இல்லை அப்படின்னு சொன்னாங்க
ஏன்பா வந்து நீங்க பார்க்க ஒரு பரவாயில்ல நல்லா அழகா இருக்கீங்க நீங்க என்னோட கிளாஸ்க்கெல்லாம் வந்திருக்கீங்க நிறைய இப்பயும் ஃபுல் டைம் ஃபுல் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க சார். மேடம் எனக்கு வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாங்க ரெண்டாம் லவ் மேரேஜ் நம்பர் ஹி லெஃப்ட் பிகாஸ் வித் ஆல் ஹிஸ் பேரண்ட்ஸ் கன்சர்ன்ட் ஹி லெஃப்ட் ஹி ரீமேரிட் அ கேர்ள் அகைன் ஆஃப் ஹிஸ் ஓன் காஸ்ட். ஹி இஸ் குட் பர்சன் ஹி செட் நீ என் கூட இருன்னு சொல்லி சொல்கிறாரு பட் எனக்கு என்னோட தன்மானம் வந்து ஓகே அடுத்தது மேடம் நீ வந்து மூணு மோடக்குள்ள நாலு மோடக்குள்ள நீ விட்டுட்டு போயிட்டாரு இது ஒரு ஸ்டோரி. ஸோ இந்த மாதிரியான ஸ்டோரிஸ்லேயே நான் இருக்கேன் அண்ட் தென் ஐ திங்க் லைக் அஸ் ஃபார் அஸ் ஐ கேன் ஐம் கான்ட்ரிபியூட் டு தேர் யூனோ தே கமிங் அவுட் ஆஃப் த ப்ராப்ளம். ஸோ ஸோ இந்த விஷயங்களில் பார்த்தாலே ஐ ஃபீல் தட் லைக் திஸ் செல்ஃப் ஆக்சுவலைசேஷன் ப்ராசஸ் இஸ் த வாட் டு சே அல்டிமேட் திங் விச் எவ்ரி இண்டிவிஜுவல் சிட்டிங் ஓவர் இன் த ஹால் ஷுட் அண்டர் கோ அண்ட் taking this sociology course seriously will help you to attend this self-actualization. Okay, apra oru vishayam solla varuthen then and the village solren liya the learning of society and the village problems idu da vandu madam K.Menaka was mentioning about my fourth foundation fellowship. Okay, so fourth foundation fellowship was such a prestigious fellowship. அப்போ நீங்கள் நான் வந்து அந்த கிராமத்தில் இருந்து ஐ ஸ்ட்ரைட்டாகவே லேண்டட் டு லண்டன். ரியலி ஐ டூ நாட் பிலீவ் தட் பிகாஸ் ஐ டென்ட் டாக் மச் இங்கிலீஷ் தட் சார் ஐ டென்ட் நோ ஹவு டு யூ நோ எக்ஸ்பிரஸ் வெரி ஃப்ளூயன்ட்லி இன் த இன்டர்வியூ. ஸோ தேர் ஆர் டூ ஆர் த்ரீ ரவுண்ட்ஸ் வாட் ஹெல்ப் மீ டு கெட் த யூனிவர்சிட்டி ஆஃப் சசெக்ஸ் ஃபோர்த் ஃபவுண்டேஷன் ஃபெலோஷிப் வாஸ் த ப்ராப்ளம்ஸ் விச் ஐ வாஸ் எக்ஸ்பிளைனிங் டு த போர்ட் த ஃபோர்த் ஃபவுண்டேஷன் இன் அவர் ஃபேமிலி ஹூ ஆர் சிட்டிங் தேர். ஐ எக்ஸ்பிளைன் தட் தெர் இஸ் அ கேப் தெர் இஸ் அ குட் கேப் there is no policy in place for helping the women, for helping the women to come up. There is no policy to integrate these village people. There is no policy to deal with this community politics. There are no right persons to to bring harmony in the place. So I was rightly able to express that na tamilla sonna paadi english la english solra pola bayam irundhathu tamilla solra pola fluent ah irundhen nanathum to understand tamil. But they try to understand my, the Tamilish. And they have awarded fellowship. I was one among the two persons in the year 2004 to award, receive the fellowship to pursue my studies in London for 1 year. And later on, they have worked there. Okay, so that is the process which where I got figured out myself. That is the one thing I would tell you. Yes. Okay, in the self-actualization, but you can help me here. But where you will come, where you will come, you will come, you will come, you will come. Recently, I have been telling this small incident in some of the, the talks, and I would like to mention it also. Mustafa Abin Chubutu, you can tell me about it, yeah, Kerala. Maybe you have very much heard about it, I don't know whether you are. Mustafa Abin Chubutu. Yaar Abin Chubutu, our Uvasa Yukulika, Kerala, Prandavada. Our Pathik Abin Chubutu, or Pathadula, Mappa Padi Prithijar. ஏன்னா வசதி இல்லை நல்லா படிக்கிற பையன். அப்போ வந்து என்ன படிக்கிறாங்கன்னா ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி திருப்பி தேவை புட்டுமெண்ட் ஸ்கூல். ஓகே, ஸோ போட்டுப்பா அவர் ஒரு வருஷம் பிரேக் இருக்கப்போ அவர் என்ன படிப்பாரு, அவங்க மாமா வந்து 30 ரூபா அவருக்கு காசு கொடுத்துருவாரு, ஏதாவது வச்சு பண்ணி ஏதாவது பண்ண முடியும். 30 ரூபாய்க்கு என்ன படிப்பாரு, அவரும் அவர் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஹீ காட் சம் கேண்டீஸ் அண்ட் சாக்லேட்ஸ், அதை வச்சு முன்னாடி வச்சு கொடுத்துட்டு எவ்வளோ போய் போய் விட்டுருக்காங்க 60 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. சரியா 30 ரூபா வந்து 60 ரூபாய் இருக்கும். இதே மாதிரி பிளஸ் ஒன் வந்து திருப்பி நிறுத்திட்டாரு, திருப்பி நிறுத்துற பிறகு திருப்பி டீச்சர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க இதே காரணத்துக்கு போன வருஷம் வந்து நமக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதே அமௌண்ட் அவர் காசு வாங்கி திருப்பி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ 100 ரூபாய்க்கு வாங்கினதை 125 ரூபாய்க்கு வந்து நிறைய விட்டுருக்காங்க டீச்சர்லாம். ஸோ இது இப்படியாக போகுது காலேஜில் படிக்க திருப்பி காசு இல்லாதப்ப ஆல் ஆஃப் தியர் காலேஜ் டியூட்டர்ஸ் ஆர் சப்போர்ட்டர் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் சப்போர்ட்டர் இஸ் கம்ப்ளீட் இஸ் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் ஹீ ஹாஸ் கான் டு he got a job in Motorola. Okay. Motorola போனாரு, he got married, எல்லாமே சர்த்தீங்க. அச்சா அவருக்கு வந்து ஒரு திங் ஒரு ஒரு மனசில் வந்து ஒரு ட்ரிக் பண்ணிகிட்டே இருந்தார், ஐ ஷுட் டூ சம்திங் ஃபார் த சொசைட்டி த்ரூ த எக்ஸ்பீரியன்ஸ் விச் ஐ கெயின்ட் இன் மை 10th ஸ்டாண்டர்ட் வென் மை மாமா கேவ் 30 ரூபீஸ் ஐ ஏர்ன் சம்திங் ஐ ஷுட் ஆல்சோ ஏர்ன் சம்திங் லைக் தட் சம்திங் டபுள் அண்ட் ஐ ஷுட் ஆல்சோ சர்வ் த சொசைட்டி. ஸோ இந்த இது மனசில் இருந்துகிட்டே இருந்தது. So all of a sudden, he resigned and he came.
இவங்க வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணியிருக்காரு கேரளால அப்படின்னு சொல்லிச்சோன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சின்ன ஒரு 10x10 சைஸ்ல வந்து ஹி ஸ்டார்டட் செல்லிங் மாவு, இட்லி மாவு இல்லையா, இட்லி தோசை மாவு எல்லா இடத்துலையும் பிடிக்கிறாங்கல்ல, ஸோ அந்த மாவு விட்டுருக்காரு. கொஞ்ச நாள் வித்து இது பண்ணியிருக்காரு, அது கொஞ்சம் லாபம் வந்திருக்கு, அதுக்கப்புறம் சரியா போகல. ஓகே, தென் ஹி ஸ்டார்டட் பெஞ்ச் பேக், ஹி ஸ்டடி திஸ் கோர்ஸ் ஆன் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், தென் ஹி ஸ்டார்டட் சத்தியகத் இன் மெனி பிளேசஸ். ஸோ நம்மளுடைய வடை வந்து ஒரு பெரிய இன்டர்நேஷ்னல் ஸ்நாக் ஆச்சு, தெரியும் உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ஸ்நாக்ஸ் அது எல்லா கண்ட்ரில, எந்த ஒரு நிறைய கண்ட்ரி நீங்க போனீங்கன்னா கூட வடை வந்து இட் இஸ் வெரி வாட் இஸ் இட்ஸ் லைக் இட் இஸ் லைக் பை எவ்ரி ஒன். வடை சுப்புறது ஈஸியா ஈஸியா கஷ்டமா உங்களுக்கு அது தெரியாது, நீங்க சாப்பிட்டு தான் பழகணும். லேடிஸ் சொல்லுங்க என்ன கஷ்டம் வடை சுடுறது, வடை சுடுறது என்ன கஷ்டம், அவர் நிறைய ஊர்ல இருந்தார்ல, அவர் ஒண்ணு கண்டுபிடிச்சா வடையில ஒரு கஷ்டம் இருக்கு, சாப்பிடுறது ஈஸின்னு வந்துட்டேன், பட் என்ன கஷ்டம் சொல்றது, வெரி குட், கரெக்டா எழுதுறாங்க, ஓட்ட போடுறது, ஓட்ட போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் வடையில, அது ரொம்ப பக்கமானவங்க தான் வந்து இப்ப கூட வாட்ஸ்அப்ல எல்லாம் நான் கூட பாத்துருந்தேன், ரொம்ப ஆர்வமா ஃபில்டர் இருக்குல்ல டீ குடிச்சேன், அது மேல வட மாவை தட்டி அந்த ஓட்டை வச்சு அப்படியே கவுந்து ஒரு லேடி போடுது, அதை அழகா வடையா நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், இங்கே மக்கள் இருக்க சரி வரவே வர. ஓகே, ஸோ இன்ட்ரி மெனி பிளேசஸ் மாவு வட்டு செய்யறீங்க, அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் இல்லாமல் ஒரு நாக், சின்ன நாக்கை வச்சு இப்போ நான் வந்து அந்த டிப்ரெஸ் பண்ணா அந்த நாக்கில் ஏதோ சம்திங் இல்லை, நீங்கள் சார் டிப்ரெஸ் பண்ணா இப்போ தாமஸ் வடா வந்து பிக் ஹோல் ரொம்ப ஷேப்பாக அழகாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு, அண்ட் இட் ஹஸ் பிகம் அ வேர்ல்ட் ஃபேமஸ் ஐடி ப்ராடக்ட். ஓகே, ஐடினா என்ன, வைஎஸ் கேப்ட் ஐடி, அதோட பிராண்ட் எங்கம்மா நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் போட்ட சூப்பர் மார்க்கெட் you see id paratha mere id mein what is special about that, id parathas, id coffee, id chapatis, id there are so many things, id vada mainly inda vada is very tasty, nammalku vandu namak thevai illa nichukalle, but there are people who are nris one settle aagravanga avanga indha maari food ka palakapattavanga, of course it doesn't have any preservatives, it is very tasty, yes nariyaga solukanga indha parotta vandu namak solluva idu preservative parotta vaanga. But my own brother, he told me, you use it when you use it, you just see what is the difference. Is that good? That's what I'm saying. What is ID? Anyone could guess? Sorry, I'm sorry. What is ID? Anyone could guess? What is ID now? What he started initially? Idli. Idli? That's it. So he made his brand as Idli Dosa. ID, world famous product. He has been called to Harvard University, he has been awarded, his business is crores and crores rupees, you can go to the YouTube, you can see, you can just type Mustafa and you can see his speech, people said that he was crying that I couldn't believe that I am talking in English, that too in a Harvard University, and his father was there, and you know, one first, one mudal maasa sambadathile vandu naan vandu engaloda appa udaiya 5 lakh kadaiyume naan sollukara motorola kai ponaarle appiye kadan. But what made me to come here is to differentiate myself with my work and what is my passion. Okay, vela endradhu vela vela vandu sambarikkiradhu adhu like wife pannira paakkiradhu, that is something different, but what is the passion inside you in entrepreneurship, that is self actualization. Okay, so he has made a right decision, so many of us like we are all what to say, we really that is a blockage with us that we don't decide ஒரு இதை தைரியமாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு நமக்கு அவ்வளோ பிரச்சனை, காலையில் எழுந்திரிச்சோன்னா ரெண்டு பாங்கு, ஆண்களுக்கும் ஒரு பிரச்சனை, பெண்களுக்கும் ஒரு பிரச்சனை, என்ன பிரச்சனை பொம்பளைக்கு என்ன, வாட் இஸ் த கன்ஃபியூசிங் திங், வாட் இஸ் த திங் தட் டிஃபிகல்ட் டு டிசைட், சமைக்கிறதுல என்ன குழம்பு வைக்கிறது, சாம்பார் இல்லை குழம்பு இல்லைன்னா எல்லாமே திருப்பியும் இதுதான் நமக்கு.
ரைஸ்ல இந்த ஜெண்டர் ஈக்வாலிட்டி எல்லாம் வந்து அந்த சசெக்ஸோட ஒரு கல்யாணத்துக்கு வந்து எல்லாமே ஈக்வாலிட்டி இங்க பேச பண்ணி சர்டிபிகேட் மதுரை போட்டோ சார் அவங்க எப்படி வந்து இவ்வளவு பெரிய ஃபேமஸ் ஆச்சு
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? மறுபடி பொண்ணு மாப்பிள்ள எடுத்துக்கோங்க, பொண்ணு மாப்பிள்ள எடுத்துக்கோங்க. நீங்களே பாத்துக்கிறேன் சொல்லாதீங்க. Process
that's problematic. You pray to me, I pray to Surah, it's so disgusting. What are you doing? I'm not going to do it. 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 Okay, so what is the problem? As a sociological expert, as a societal person who is going to bring a prominent solution, what you are going to do on these problems? At the same time, how you are going to become a crorepati or a billionaire or a muscle? This is sociology. Okay, did you understand? Think on the end of the question and after the end of the question, I'm going to solution. Good enough. என்ன கொடுக்கலாம் என்ன பேஸ் பண்ணலாம் முத்தம் புஸ்தகம் செஞ்ச மாதிரி எப்போ வந்து சரியான ஒரு டைம்ல நான் எதை டிசைட் பண்ணலாம் எந்த டைம்ல நீங்க அப்கிரேட் பண்ணலாம் என்ன போய் படிக்கலாம் என்னோட நெட்ஒர்க்கிங் எப்படி நம்ம உறுதிப்படுத்திக்கலாம் என்னுடைய ஃபைனான்ஸ் வந்து நான் எப்படி வளர்த்துக்கலாம் எப்படி பண்ணலாம் நவ் ஸ்டூடெண்ட்ஸ் சோ மெனி ஸ்டூடெண்ட் பெங்களூர்ல வந்து ஒரு இது சொன்னாங்க பெங்களூர்லாம் வந்து ரொம்ப நம்மளை விட வந்து ஒரு பாஸ் லாண்ட்ரி அடுத்த துணியெல்லாம் கலெக்ட் பண்ணி The last time when I was with MTL University, some students of the field were just conducted some interviews, like what you want to do. And he came up with a plan of, okay, president, plumbing. Plumbing, no electrician, no, no, pay with all that. No, no, they will get over, but in the apartment, they won't get over. I'm getting chakra, I'm getting over there. So, in the last time, I am going to bring a database and I am going to connect all of them and I am going to charge these plumbers, making sure that employment is they are getting employment in the world. So, you can see the week of the demand in the world. This is a social enterprise. Okay, you are helping the society as well as you are going to learn. You are going to earn. He will be charging from the apartments and as well as from the people. Okay, so this is all about this social enterprise concept. Now coming to the